Hi viewers, welcome to channel Madrasi. Let's make life easier together by cooking, eating, crafting, exploring and learning things. So don't forget to subscribe with us for regular updates. We are going to see how to prepare saucy sausage pasta for our dinner. Ingredients are 1 cup of pasta, any pasta, macaroni or this shell type or a spaghetti, it depends on you. 5 medium sized tomatoes, I have roughly chopped them. Chicken sausage, I have taken some 10 to 15 pieces, I have sliced them. Salt, 1 teaspoon of fennel seeds, 2 teaspoons of sugar, 2 tablespoons of olive oil, 10 to 15 cloves of garlic, I have finely chopped them. Mixed herbs, Italian seasoning, I am using 2 teaspoons of these. If you don't have mixed herbs, you can take oregano, thyme, rosemary all together and mix it up. 2 to 3 tablespoons of butter, 5 red chilies, I have soaked red chilies in water for almost 5 minutes and a tablespoon of all-purpose flour or maida. Now let's see how to prepare it. Take tomatoes and red chilies in a mixer jar and grind it to a fine paste. Fill 1 liter of water. Water should boil heavily. Water starts boiling. Now let's add a teaspoon of olive oil. Add in the pasta and cook for few minutes. Pasta is almost cooked. Now let's remove it from fire and drain the water. Don't discard the strained water, we need it for later use. Heat a vessel. Now pour olive oil, add butter and wait until the butter melts. Add fennel seeds. Fennel seeds have started crackling. Now let's add the sliced sausage. Cook until the sausage turns golden brown in color. Sausage has turned golden brown in color. Now let's remove it from fire and transfer it to a plate. Add finely chopped garlic. Cook until the garlic turns golden brown in color. Garlic has started turning golden brown in color. Now let's pour the tomato red chili paste to it. Sprinkle Italian seasoning over the tomato paste. Let it cook in medium flame until the oil starts floating on the top. Add required amount of salt for this pasta. Add sugar. Mix it well. Pour strained water from pasta to maida and mix it well. Pour maida paste. Mix it well. Bring it to low flame. Sauce has started boiling. Now let's add the sausage to it. Now let's add pasta to it. Mix it well and cook in high flame for a minute so that it gets thickened. Saucy sausage pasta is ready to serve. இன்னைக்கு நம்ம சாசி சாசேஜ் பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா, பாஸ்தா வந்து நீங்க எதுனாலும் எடுத்துக்கலாம். மக்ரோனியா இருக்கலாம், அந்த மாதிரி ஷெல் டைப்பா இருக்கலாம், இல்லைன்னா அந்த நீலமா ஸ்பெகெட்டி டைப், எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நான் 1 கப் எடுத்திருக்கேன்.
ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸாக நான் வந்து இதை வந்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சாசேஜ் இது வந்து ஒரு 15 நம்பர் சாசேஜ் இருக்கும், அதை இந்த மாதிரி நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் சீனி, 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில், ஒரு 15 பல்லு பூண்டு இதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மிக்ஸ்டு ஸ்பைசஸ், இது இட்டாலியன் ஸ்பைசஸ், நான் வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்ஸ்டு ஸ்பைசஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ரோஸ்மேரி, தைம், ஆரிகனோ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். 5 வத்தல், மிளகா வத்தல், இதை பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஒரு 5 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா தக்காளியும் ஊற வச்சிருந்த வத்தலையும் அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா வந்து விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1 லிட்டர் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கணும், தளத்தலன்னு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா தளத்தலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை உள்ளே சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாஸ்தா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கிட்டு தண்ணியை வடிச்சுக்கலாம். தண்ணியை வந்து கொட்டிடாதீங்க, வடித்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் மீதி இருந்த ஆலிவ் ஆயிலையும் வெண்ணையும் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் இருந்துச்சு. இப்போ நம்ம பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த சாசேஜை சேர்த்து அது கொஞ்சம் பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். சாசேஜ் பாருங்கள், பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த டைமில் சாசேஜை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுக்கிற பூண்டு சேர்த்து பூண்டு நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். பூண்டு பாருங்கள், பொன்னிறமாக மாற ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, காஞ்ச மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இட்டாலியன் சீசனிங் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஹர்ப்ஸ் அதெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். மிதமான தீயிலே வந்து வேக விடலாம். எண்ணெய் தெளிஞ்சு தனியாக மேலே மிதக்கிற வரைக்கும் பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சீனியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாஸ்தாவை வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து மைதா மாவில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டியே இல்லாமல் கலந்து விடணும். இந்த மைதா பேஸ்ட்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் இதில் வந்து சிம்மில் வச்சு தான் சமைக்கணும். சாஸ் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சாசேஜ் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பாஸ்தா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1 நிமிஷம் நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு விட்ருங்க. சூப்பராக சுவையான சாசி சாசேஜ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். Do like and subscribe with us for more videos.